ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ப்ரோஸ் சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா BOYA BY-M1 மைக்கை தாங்க நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாக்ஸ் தாங்க அது பண்ணியிருந்தாங்க, அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. BY-M1 இருக்குங்க, இதுதாங்க அதோட பாக்ஸு. BOYAன்னு எழுதியிருக்கு பாருங்கள். BY-M1 லேப்டாப் கேமராலெலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டிப்பு கொடுத்துருக்காங்க. லெதர் பவுச் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே தாங்க BOYA BY-M1 மைக் இருக்குங்க. இங்கே பாருங்க இருக்குங்க. BOYA மைக்கு ரொம்ப ஸ்மாலாக இருக்குங்க. இதாங்க அவுட்புட் பின்னு. இங்கே ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்கங்க. இன்னொரு கவர் கொடுத்துருக்காங்கங்க. இதோ இங்கே ஒரு கிளிப்பு கொடுத்துருக்காங்கங்க. இங்கே ஒரு பேட்ரி கொடுத்துருக்காங்கங்க. இங்கே ஒரு ஃபோக் கொடுத்துருக்காங்கங்க மைக்கோட ஜாயின் பண்ணுறதுக்கு. இங்கே ஒரு அவுட்புட் பின் கொடுத்துருக்காங்கங்க கேமராக்கெலாம் ஜாயின் பண்ணுறதுக்கு. மைக்கோட ஜாயின் பண்ணுவாங்க. ஓகேங்க, ஃபோக்கு மைக்கோட அட்டாச் பண்ணியாச்சுங்க. இங்கே ஒரு அடாப்டர் இருக்குல்லங்க, இங்கே மேலே BOYAன்னு இருக்க சைடு ஓப்பன் பண்ணுங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே கேமராஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, கீழே ஸ்மார்ட் ஃபோனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. நீங்கள் எது வேணுமோ ஆன் பண்ணிக்கலாங்க. யூஸ் பண்ணுறதா இருந்தால் கேமரா பக்கம் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்மார்ட் ஃபோன் பக்கம் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த ஒயர் வந்து 20 feet லாங் இருக்குங்க. நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க சைஸை. பாருங்க, தூரமாக இருந்து கூட கம்ஃபர்டபுளாக பேசிக்கலாங்க. இங்கே ஒரு கிளிப்பு கொடுத்துருக்காங்கங்க, இதை மைக்கோட ஜாயின் பண்ணுங்க. இங்கே ஒரு அவுட்புட் பின் கொடுத்துருக்காங்கங்க, ஜாயின் பண்ணி காட்டுறேங்க. இங்கே பாருங்க, ஜாயின் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்க, அந்த கிளிப்பை இப்போ மைக்கோட ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பாருங்க, இது ரொம்ப ஸ்ட்ராங்கான கிளிப்புங்க. பாருங்க, ரொம்ப டைட்டாக இருக்குங்க. இது சவுண்டு நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. மைக்கோட ஃபோக்கு கூட நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. இந்த மைக் இங்கே இருக்குல்லங்க, இந்த மைக்குக்கு கீழே ஒரு ஹோல்டர் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. கீழே ஒரு ஹோல்டர் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க இந்த கிளிப்பு. பாருங்க, இங்கே ஒரு ஹோல்டர் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. இதை எடுத்து இப்படி போட்டுக்கலாங்க. பாருங்க,
நல்லா ஸ்ட்ராங்கான கிளிப்பு தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டிப்பாக இருக்குங்க. இப்படி மூவ் ஆகுற மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.